சென்னை முழுவதும் ஆங்கில புத்தாண்டு கொண்டாட்டம் களை கட்டியது. சென்னை மெரினா கடற்கரை, பெசன்ட் நகர் கடற்கரை, கிழக்கு கடற்கரை சாலை என கடற்கரைகளில் ஆயிரக்கணக்கான மக்கள் கூடி 2026ஆம் ஆண்டை உற்சாகத்துடன் வரவேற்றனர். கடற்கரைகள் மட்டுமின்றி சென்னை முழுவதும் உள்ள நட்சத்திர விடுதிகள், கத்திப்பாரா சதுக்கம் என பொது இடங்களில் சிறுவர் முதல் பெரியோர் வரை கூடி புத்தாண்டை கொண்டாடினர். பெசன்ட் நகர், சாந்தோம், செயின்ட் தாமஸ் மவுண்ட் தேவாலயங்களில் சிறப்பு திருப்பலியுடன் குடும்பங்கள் கூடி புதிய ஆண்டு அனைத்து வளங்களையும் தர வேண்டுமென வழிபாடு நடத்தினர். சென்னையில் புத்தாண்டு கொண்டாட்டத்திற்கிடையே சாரல் மழை பெய்தது. கிண்டி, ஈக்காட்டுத்தாங்கல், வடபழனி, மெரினா, வேளச்சேரி, வியாசர்பாடி என பல்வேறு இடங்களில் மழை பெய்தது. இதனால் திறந்தவெளி பகுதிகளில் நடந்த புத்தாண்டு கொண்டாட்டங்களில் பங்கேற்றிருந்த மக்கள் சாரல் மழையில் நனைந்தவாறு உற்சாகத்தில் திளைத்தனர். புதுச்சேரி கடற்கரையில் வானவேடிக்கை, லேசர் ஷோ, இசை நிகழ்ச்சிகள் என வெகு உற்சாகமாக புத்தாண்டு கொண்டாடப்பட்டது. புத்தாண்டையொட்டி புதுச்சேரியில் ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் குவிந்தனர். அவர்கள் புத்தாண்டை மிகுந்த உற்சாகத்துடன் கொண்டாடி மகிழ்ந்தனர். புத்தாண்டு கொண்டாட்டங்களால் புதுச்சேரி முழுவதுமே உற்சாகம் கரை புரண்டது. காரைக்கால் கடற்கரையில் கலை நிகழ்ச்சிகளுடன் புத்தாண்டு கொண்டாட்டம் நடைபெற்றது. வானவேடிக்கை மற்றும் இசை நிகழ்ச்சிகளுடன் நடைபெற்ற புத்தாண்டு கொண்டாட்டத்தில் ஏராளமான மக்கள் கலந்து கொண்டு உற்சாகமடைந்தனர். (2025க்கு விடை கொடுத்து 2026ஐ வரவேற்கும் விதமாக இளைய தலைமுறையினர் மிகுந்த மகிழ்ச்சியுடன் புத்தாண்டு கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர்.